ஹலோ எவ்ரிவன், வெல்கம் பேக் டு சேனல். இன்றைக்கி டே 2 நாங்கள் ஸ்டே பண்ண ஹோட்டல் ரூம் இது தான். நல்லா தான் இருந்தது. ஒரு மைக்ரோவேவ் இருந்திருக்கலாம். ஆனால் ஏன் அவங்க வைக்கலன்னு நான் அடுத்தடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இதான் ஹோட்டலோட சுற்றி இருக்கிற வியூ. நைட் சரியாக காமிக்க முடியல. இப்போ நாங்கள் கிராண்ட் கேனியோனுக்கு தான் போயிட்டுருக்கோம். இங்கே அங்கங்கே ஒரு பாயிண்ட் இருக்குது அண்ட் ஸ்கை வாக், இதுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து டிக்கெட் நாங்கள் ஆல்ரெடி புக் பண்ணிட்டோம். ஸோ முன்னாடி சொன்ன மாதிரி இங்கே இருக்கிற பாயிண்ட்ஸ் எல்லாம் நம்ம காரில் போக முடியாது. நம்ம இங்கே காரை பார்க் பண்ணிவிட்டு அவங்களோட ஷட்டில் பிடிச்சி தான் ஒவ்வொரு பாயிண்ட்டும் விசிட் பண்ண முடியும். பஸ் டூர் மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஹெலிகாப்டர் டூர்ஸும் அவைலபிளாக இருக்குது. ஸோ ஷட்டிலில் அவங்க இறக்கி விட்ட ஃபர்ஸ்ட் பாயிண்ட் இது தான். இங்கே ஏதோ ஜிப்லைனும் அப்புறம் ஒரு சின்ன கேலரி மாதிரி வச்சுருந்தாங்க. விஷயம் தெரிஞ்சவங்க யாருமே இங்கே இறங்கவே இல்லை. அதான் ஸ்கை வாக்கு. ஸோ அந்த ஃபர்ஸ்ட் பாயிண்ட் நேம் எனக்கு தெரியல. அங்கேருந்து ஷட்டில் பிடிச்சி ஈகிள் பாயிண்ட் இங்கே ஸ்கை வாக் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண வந்திருக்கோம். பேக்ஸ் எல்லாம் வச்சுருந்தீங்கன்னா இந்த லாக்கர்லேயே லாக் பண்ண சொல்லிடுவாங்க. இது ஃப்ரீ தான். ஃபோன் எடுத்துகிட்டு போகலாம் நீங்கள். இதுக்குள்ளே போகும்போதே உங்களுக்கு ஷூக்கு ஒரு கவர் கொடுத்துருவாங்க. அது போட்டுட்டு தான் இந்த கிளாஸ் மேலே நடக்க அலோவ் பண்ணுவாங்க. அண்ட் ப்ரொஃபஷனல் ஃபோட்டோகிராஃபர்ஸும் இருக்காங்க. வேணும்னா நீங்கள் அவங்கக்கிட்டேருந்து ஃபோட்டோ எடுத்துக்கலாம். அப்படியே வெளியே வந்தீங்கன்னா இங்கே ஒரு சின்ன ஸ்டோர் இருக்குது. இன்கேஸ் பேக்கில் வாலெட்க்கு இது வச்சுருந்தீங்கன்னா கீழே போய் லாக்கர் ஓப்பன் பண்ணி நீங்கள் பேக் எடுத்துகிட்டு இந்த ஸ்டோருக்குள்ளே வந்துக்கலாம். இந்த பாயிண்ட்டை ஏன் ஈகிள் பாயிண்ட்டுன்னு சொல்கிறாங்கன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பின்னாடி அந்த ஃபார்மேஷன் வந்து ஈகிள் மாதிரி இருக்கும். எல்லா பாயிண்ட்லேயும் எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்குது. கெஃபேலாம் கூட வச்சுருக்காங்க. ஆனால் எவ்வளோ எக்ஸ்பென்சிவாக இருக்குதுன்னு எனக்கு தெரில. நாங்கள் ஸ்நாக்ஸ் கொண்டு வந்துட்டோம்ப்பா. மெயினான திங் நாங்கள் சொல்ல வந்தது என்னென்னா, சம்மர்ன்றனால நாங்கள் எல்லாருமே சம்மர் க்ளோத்ஸ் தான் போட்டு வந்தோம். ஆனால் அங்கே பஸ்ஸில் வந்தால் அத்தனை டூரிஸ்ட்டும் கோட்டு போட்டு வந்திருந்தாங்க. வெதர் அவ்வளோ ஹாட்டாக இருந்துச்சு. நாங்கள் ஸ்ரீனிகாவுக்கு கூட ஒரு லைட் ஜாக்கெட் எடுத்துகிட்டு வரல. அப்புறம் நான் அங்கே இருக்கிற ஒரு ஸ்டாஃப் கிட்ட கேட்டப்போ அவங்க சொன்னாங்க, இங்கே இருக்கிற குளிர் உங்களால் தாங்க முடியும்னா அங்கங்கே பாயிண்ட்டுக்கு போனாலும் உங்களுக்கு பிரச்சனை இருக்காதுன்னு சொன்னாங்க. அதே மாதிரி எங்களுக்கு பெருசாக குளிரெல்லாம் இல்லை. டைம் அரௌண்ட் 1 o'clock இருக்கும். நாங்கள் இந்த டைம் பிளான் பண்ணும்போது பயங்கர வெயிலாக இருக்குமே, என்ன பண்ணுறதுன்னு யோசித்தோம். ஆனால் வெதர் கொஞ்சம் நல்லாவே இருந்தது. அப்போ அந்த வெயிலில் நடக்கிறது எங்களுக்கு அவ்வளோ டயரிங்காக தெரியல. பேசிக்கிட்டே நம்ம ஷட்டில் பிடிச்சி குவானோ பாயிண்ட்டுக்கு தான் வந்திருக்கோம். இங்கே ஒரு சின்ன ஹில்லு மாதிரி இருக்குது. இங்கே எல்லோரும் ஹைக் பண்ணிகிட்டு இருந்தாங்க. எனக்கு என்னமோ அது சேஃபாக படலை. நெக்ஸ்ட் பாயிண்ட் போகிறதுக்கு எல்லோரும் ஷட்டிலுக்கு வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. இன்னமும் சின்ன டிலே ஆகிடுச்சு. அதுதான் இவ்வளோ க்ரௌடு சேர்ந்துருச்சு. குவானா பாயிண்ட் அதை பார்த்துட்டு ஷட்டில் பிடிச்சி நேராக எங்கே ஸ்டார்ட் பண்ணோமோ அந்த இடத்துல வந்துட்டோம். டைம் பார்த்தீங்கன்னா இப்போ 2 o'clock ஆக போகுது. இங்கேருந்து நம்ம இப்போ ஹூவர் டேமுக்கு தான் போயிட்டுருக்கோம். ஹூவர் டேம் ரீச் ஆகிறதுக்கு 1.5 hours to 2 hours ஆகும். அங்கே 4 o'clock டூர் க்ளோஸ் பண்ணிடுவாங்க. ரீச் ஆகுறோமோ இல்லையோன்னு வாங்க பார்க்கலாம். நம்ம கிராண்ட் கேனியான் வெஸ்ட் அரிசோனாலேருந்து நெவாடாவில் இருக்க ஹூவர் டேமுக்கு போட்டிருக்கோம். ஹூவர் டேமுக்கு என்ட்ரு ஆகிறதுக்கு முன்னாடி ஆர்ம்ஸ் இல்லாட்டி ட்ரோன்ஸ் ஏதாச்சும் வச்சுருக்கீங்களான்னு செக் பண்ணிட்டு தான் விடுவாங்க. ஹூவர் டேம் போகிறீங்கன்னா முன்னாடியே அவங்களோட வெப்சைட் செக் பண்ணிக்கோங்க. நாங்கள் அப்படி செக் பண்ணும்போது தான் தெரிஞ்சது, நாங்கள் விசிட் பண்ணுற அன்னைக்கு 2 டூரில் ஒரு டூர் மட்டும்தான் அவைலபிளாக இருந்தது.
3:45 அரவுண்ட் ரீச் ஆகிட்டோம். நாங்கள் கார் பார்க் பண்ணிவிட்டு இப்போ விசிட்டர் சென்டருக்கு போயிட்டுருக்கோம். இல்லை Hoover Dam's name is Damu. Damu? Yeah. Damu. Who is the Damu? Damu. லக்கிலி எங்களுக்கு லாஸ்ட் க்ளோசிங் டூர் 4 o'clock கிடச்சிருச்சு. இங்கே ஒரு டாக்குமெண்ட்ரி பார்த்துட்டு நம்ம டேம் டூர் போகலாம். 4 o'clock டூரில் நாங்கள் மட்டும் இல்லை, எங்களுக்கு அப்புறம் சில பேர் வந்திருந்தாங்க. ஆனால் நிறைய பேர் இந்த டாக்குமெண்ட்ரி ஸ்கிப் பண்ணிவிட்டு டைரெக்டாக டூருக்கு போயிட்டாங்க. அதுதான் பார்க்குறீங்க. கடைசி வரைக்கும் யாரும் வரல. நாங்கள் 3 பேர் மட்டுமே இந்த தியேட்டரில் உட்காந்து டாக்குமெண்ட்ரி பார்த்தோம். An infrastructure of highways, railroad tracks and power lines have to be created to move men and materials from outlying. Starting right now, folks. Welcome. The indicator light that's lit up on top, that's all it tells us, that they're in operation. If they're டூர் ஒரு 20 to 25 minutes இருந்துச்சு. அதுக்கப்புறம் இவங்களோட எக்ஸிபிட் பார்க்க தான் வந்திருக்கோம். எக்ஸிபிட் ரெனோவேட் பண்ணதுக்கப்புறம் நாங்கள் போன அன்றைக்கி தான் ஃபர்ஸ்ட் டே ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதுதான் பார்த்துட்ருக்கோம். എന്താ അല്ലേ Electric towers look like they're about to fall down and crash the dam and turn it into a huge dinosaur land. പക്ഷെ അതങ്ങനെയല്ല, ഇതിങ്ങനെയാണ് അവർ കൺസ്ട്രക്ട് ചെയ്തിരിക്കുന്നത്. സൈഡിലേക്ക് டைம் இப்போது 5:30 ஆகிடுச்சு. லஞ்சு நாங்கள் ஸ்கிப் பண்ணிட்டோம். ஸோ பக்கத்தில் இருக்கிற மெக்டானல்ட்ஸ்க்கு தான் வந்திருக்கோம். டின்னர் சாப்பிட்டுட்டு போயிடலான்னு. ஹாய், சோப்பு கலர் அந்த முட்டை வைக்கணும். It's called the bighorn sheep, so I'm kind of afraid. You know, bighorn sheep, they can go like, pew. They go like, pew, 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 pew. ഇത് രസമല്ലേ ഇവിടെ? டின்னர் சாப்பிட்டுட்டு நாங்கள் பக்கத்தில் இருக்கிற ஹெமன்வே பார்க்குக்கு தான் வந்திருக்கோம். கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணலான்னு. Let me just do it one more time. அதுக்கப்புறம் எங்களுக்கு டைம் இருந்தனால இந்த பிரிட்ஜ் மைக் ஓ கலஹன் டில்மன் இந்த பிரிட்ஜு மேலே ஒரு ட்ரைவ் போகலான்னு வந்தோம். ஆனால் தப்பான ரூட் எடுத்துகிட்டு திரும்ப ஹூவர் டேம்க்கே வந்துட்டோம். ஆனால் நாங்கள் போன இடத்துலேருந்து டேமை வந்து இன்னொரு டிஃப்ரெண்ட்டான வியூவிலேருந்து பார்க்க முடிஞ்சது. Onto Hoover Dam Access Road, Kingman Wash Access Road. ஹூவர் டேம் என்ட்ராகி வர ரோட்டோட எண்டில் தான் நாங்கள் இப்போது நின்று வீடியோ எடுத்துகிட்ருக்கோம், இந்த விஸ்தா பாயிண்ட்லேருந்து. ஸோ இது வந்து நம்மளை அரிசோனால தான். Mommy, did you get scared? ஓகே வாங்க. இப்போ நம்ம போயிட்டு இருக்கிறது அந்த பிரிட்ஜ் மேலே தான். ஃபைனலாக பிரிட்ஜுக்கு அந்த பக்கம் இந்த பக்கம் மாற்றி மாற்றி அரிசோனா நெவாடான்னு ட்ராவல் பண்ணிவிட்டு நாங்கள் ரூமுக்கு போயிட்டோம். ரூமுக்கு போனால் அங்கே வேற ஒரு சர்ப்ரைஸ் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தது. ஆமாங்க, இந்த ஃபயர் அலார்ம் மார்னிங் 4 மணிக்கு அடிச்சது. கிச்சனில் ஏதோ மைக்ரோவேவ் பேர்ன் ஆகிடுச்சின்னு இப்போ தான் எனக்கு புரியுது ரூமில் ஏன் இவங்க மைக்ரோவேவ் வைக்கலன்னு. 4 மணிக்கு ஹோட்டலில் இருக்க அத்தனை பேரும் வெளியே தான் இருந்தோம். இந்த ட்ராமாலாம் முடிஞ்சு தூங்கி எந்திரிக்கிறதுக்கு லேட் ஆகிடுச்சு. இது நெக்ஸ்ட் டே ஷூட் பண்ணிகிட்ருக்கேன். செக் அவுட் பண்ணி நம்ம கிளம்ப போகிறோம்.
லேட் ஆனனால ஆல்ரெடி பிளான் பண்ண ரெயில் ரோட் மியூசியம், ஸ்கேரி மியூசியம் எல்லாம் ஸ்கிப் பண்ணிவிட்டு நாங்கள் லாஸ் வேகாஸ் சைன் தான் பார்க்க போகிறோம். அங்கேருந்து எங்கே போகணுன்னு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.